Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு ஹெல்தியான விட்டமின்ஸ் அதிகமாக இருக்கிற ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆலு பராட்டாஸ். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். இதை பிரேக்ஃபாஸ்ட் டைம்லேயோ இல்லை டின்னர் டைம்லேயோ நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு கூட கொஞ்சம் கேரட் சேர்த்து செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். மிக்சிங் பவுலில் 1 கப் கோதுமை மாவு, 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு, எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி கம்மியாக எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அழுத்தி பிசைஞ்சோம் அப்படின்னா சப்பாத்தி பூரி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சாச்சு. இது மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இது ஊறுற டைமில் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். 1 கேரட் துருவி வச்சுருக்கேன். 3 உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் சீவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்திருக்கேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சூடானதும் 1/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம். இப்போ ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, 2 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இது லைட்டாக வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு வதக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சோம்ல கேரட்ஸ் அதை சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு, இது வேகிறதுக்காக. 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 3/4 டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள், இது சேர்த்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சோம்ல உருளைக்கிழங்கு அதையும் சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா மறுபடியும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் சேர்த்துருக்கேன். இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி செஞ்ச ஸ்டஃபிங்கில் எனக்கு 5 உருண்டைகள் ஆச்சு. நம்ம பிசைஞ்சு வச்சோம்ல சப்பாத்தி மாவு அதையும் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக. இதுவும் எனக்கு 5 உருண்டைகள் ஆச்சு. உருண்டைகளாக தேய்ச்சி எடுத்துடலாம். ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி கோதுமை மாவில் ரோல் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரோல் பண்ணிவிட்டு பூரிக்கட்டை வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு சென்டர் பார்ட்டை தேய்க்கக்கூடாது, எட்ஜஸில் மட்டும் லைட்டாக விரித்து விட்டுக்கலாம். நடுவில் கெட்டியாக இருந்தால் தான் நம்ம ஸ்டஃப் பண்ணும்போது இல்லை வராமல் இருக்கும். பாருங்கள், இப்போ செஞ்சாச்சு. அந்த ஸ்டஃபிங்கை இதில் வச்சிடலாம். அப்போது வச்சுட்டு இந்த மாதிரி இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மீதி இருக்குல்ல, இதை வந்து பிச்சு எடுக்க வேணாம். இந்த மாதிரி சுருட்டி விட்டுட்டு திருப்பியும் கோதுமை மாவில் இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு மறுபடியும் தேய்க்கும்போது இந்த சீல் பண்ண இடம் வந்து கீழே பார்த்த மாதிரி வச்சு தேய்ச்சிக்கலாம். லைட்டாக தேய்ச்சிக்கலாம். அவ்வளோதான், இப்போ தேய்ச்சி எடுத்தாச்சு. இதே மாதிரி மற்ற உருண்டைகளும் நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். தோசை டவா சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ப்ளேஸ் பண்ணி நம்ம சுட்டு எடுத்துடலாம். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி விட்டுட்டு
கொஞ்சமாக வெண்ணெய் எடுத்து இந்த மாதிரி மேலே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வெண்ணெய்க்கு பதிலாக நம்ம நார்மலாக வீட்டில் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுவோம்ல, அதை கூட சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதை சுட்டு எடுத்துடலாம் எல்லா பரோட்டாஸையும். பாருங்கள் எவ்வளோ நல்லா ஃப்ளஃபியாக வருதுன்னு. அவ்வளோதான், சூப்பரான ஆலு பரோட்டாஸ் ரெடி. இதே மாதிரி நம்ம எல்லா பரோட்டாஸையும் சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான ஆலு பரோட்டாஸ் ரொம்பவே ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. பரோட்டாஸ் தேய்ச்சி எடுக்கிறோம்ல, அந்த டைமில் ஒன்று மேலே ஒன்று வைக்காதீங்க, தனித்தனியாக தேய்ச்சி வச்சுட்டு அப்புறம் சுட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். பாய்.